ஹாய் காய்ஸ், இந்த மாதிரி சோஃபா கிழிஞ்சு போன சோஃபா தூக்கி போட பார்க்குறீங்களா? வெயிட், இந்த சோஃபா மேக் ஓவர் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தூக்கி போட மாட்டீங்க. ஏன்னா அந்த சோஃபா மேக் ஓவர் பண்ண நாங்கள் தான் இருக்கோமே. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா SK&RR என்டர்பிரைசஸ்க்கு உங்கள் சோஃபா ஃபோட்டோ இமேஜை டிஎம் பண்ணிட்டீங்கன்னா அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாடல்ஸ் என்ன மாடல்ஸ் பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு இமேஜோட சஜஸ்ட் பண்ணுவோம். ப்ளஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்ட் அண்ட் பட்ஜெட்டோட ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த சோஃபா மேக் ஓவர் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ரீஸ்டோரேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ஃபர்னிச்சர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. தேங்க்யூ.